நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நுட்பம் கவிதை இணைய இதழின் நுட்பம் புரோட்காஸ்ட். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நுட்பம் கவிதை இணைய இதழின் நுட்பம் பாட்காஸ்ட். கவிதைகள் ரவி அல்லது வாசிப்பது கபிலன். தலைப்பு: காலமற்ற பொழுதில் கரைந்து. உதிர்ந்த வார்த்தைகளின் கூதலில் நடுங்குகிறது தேகம், காதல் சுவையில் கட்டுண்டதால். மலைச்சாரலின் கதகதப்பில் குறிக்கும் நினைவுகள் உறக்கத்தை மென்று காலத்தை விழுங்கியது கீச்சொலிகள் கலைக்கும் வரை. மறுமுறை வரும்பொழுது மௌனத்தால் நிரப்பிவிடு மிதக்கும் சலனத்தை மொண்டு குடித்து மூர்ச்சையாகி பரவசத்தில் திளைக்க. தலைப்பு: அறுவடையின் பொழுதில் களையாகிவிடும் பயிர்கள். நீங்கள் வெளியிட தயங்கும் வார்த்தைகளால் தைக்கப்பட்டிருக்கிறது எனது ஆடைகள், அநேகர்களை அசௌகரியம் கொள்ள வைக்குமாறு. நீங்கள் உதிர்க்க தயங்கிய வார்த்தைகள் உட்கார்ந்திருக்கிறது சிம்மாசனமிட்டனது நாவினில் சிரச்சேதமிட. நீங்கள் மறந்து போன வார்த்தைகள் எல்லாம் மொந்தையில் ஊறுகிறது வலி விஷமேறி நானேற்றும் நாள் பார்த்து. நீங்கள் அதிகாரம் நக்கி ஆயுளை கூட்டுங்கள், கூன் முதுகு நிமிர்த்தாமல் கும்பிட்டும் வரலாற்று பிழை செய்யும் வாயோடும் துரோகமிழைத்து துதிபாடியும். உங்கள் நியாயத்தராசின் நடுக்கம் புரிகிறது கங்கால் கருகிவிடுமெனும் அச்சத்தால் தீர்ப்பிட திண்டாடி திணறுவது. உங்கள் கணக்குகளை சமன் செய்ய கையால் ஆகாதவென கையெழுத்திடுகின்றேன் அகங்காரத்திற்கு நீரூற்றி. எம் பால்ய பிள்ளைகளில் பதியமிடும் விதைகள் விருட்சமாகி வீழ்த்தி அழித்து கக்கும் மணலில் கருகும் முன் வாடகைக்கு கொடுத்த பெயரை வாங்கிவிடுங்கள். தோல் மீது தொட்டு தழுவி துரோகம் இழைக்கும் சாதியத்தை கருவறுத்து காணாமலாக்க. தலைப்பு: புரிந்துவிடும் பொருட்டான ஓர் பிரகடனம். மீசையின் மிடுக்கு உருவாக்கம் கைப்பிடி மயிரைத் தவிர வேறு இல்லைதான். மனக்கலவரத்தில் மாட்டி நிற்பதை நிறுத்தும் வரை. இதன் பொருட்டான சிகை அலங்காரம், அதன் பொருட்டான ஆடையும் அசௌகரியம் தரும் உனக்கென அறிந்தே தரிக்கின்றேன். பார்வையை திருப்பி பாவனையில் நீ விழுந்தாலும் ஜோடனைக்கு சூடேற்றும் உனக்கு நசுங்கியவனின் வழிகள் தெரியாது. இது படிகள் எடுத்த பரம்பரை உயிர் கொதிப்பென்பது. புறையோடிய ரண சிகிச்சையில் மீட்டு நிற்கும் இவ்வேளையின் அதிகார தருண புரிதல் நிகழ வேண்டியது உன்னிடம் மட்டுமே. எதேச்ச அதிகார உன் கொதிப்பு இரத்த மரபணு மீளாய்வு சோதனையில் மாறிடாமல் இருக்கும். உழைத்து கொளித்து உண்டு மகிழ்ந்த நம் கதைகள் புரட்டு புராணங்கள் கடந்தும் மாறிடாமல் இப்பொழுதும். ஆண்ட பரம்பரை என்னும் அடிமைச் சிறையை உடைத்தெறியவே பகல் வேஷம் கட்டி நிற்கின்றேன் புரியும் மாவல் மேவ. எம்மை தீண்டாத கைகள் உம்மை தீண்டியதா என உணரவே இல்லை ஒருபொழுதும். அதிகாரச் சிறையில் பௌருஷம் கொண்டதால் கவசம் தரித்து வந்த காவலன்தான் நீ. காரணஹர்த்த நல்லவென்பதை அறிந்தே இருக்கின்றேன். உன் கைவல்லிய விலங்கை உடைத்தெறிய சாஸ்திர சம்பிரதாய சரடுகளில் சிக்கி குருதி குடித்தவன்தான் என்றாலும் வலிந்தெடுக்கும் அதிகார ஒன்று கூடலின் ஆசுவாச நேரத்தில் அறிந்தே தீருவாய். உன் எதிரி நானல்லவென குற்ற பரம்பரை யானோம் என குறுகுறுத்து. இப்பொழுதும் சொல்கின்றேன், மீசை மிடுக்கு உருவாக்கத்தின் கைப்பிடி மயிர் என் கடை மயிரை விட கேவலம்தான் இந்த வெண் உரிமை போராட்டத்தின் உணர்விற்கு முன்னால்.